அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி தோட்டம், அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பாருங்கள், நீங்களே ரசித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே காம்பவுண்டுக்குள்ளார இந்த செடி வச்சுருக்கிறேன் நான். இது வந்து இட்லி பூச்செடி. இது இட்லி பூச்செடி பாருங்களேன். பூ பாருங்கள், அழகாக இருக்கும். பாருங்கள், ரோஸ் கலர் இட்லி பூச்செடி மாதிரி. அந்த இட்லி ஷேப்பில் இருக்கிறனால இட்லி பூச்செடி பேர் வச்சுருக்குறாங்க. அதுக்கு அடுத்து கனகாம்பர செடி. உள்ளார ஒரு தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், கனகாம்பர செடி. அதுக்கடுத்து பாருங்கள், குண்டு மல்லி செடி. இங்கே பாருங்களேன், சீசன் இப்போ இதெல்லாம் இல்லை. குண்டு மல்லி நல்லா அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அடுக்கு மல்லி வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்கள், அடுக்கு மல்லி பூ 1-2 விட்டுருக்குது. இது வந்து பன்னீர் ரோஸுங்க. பன்னீர் ரோஸு இந்த சீசனுக்கு, மழை சீசனுக்கு பன்னீர் ரோஸ் வரும். ரோஸ் கலர் இருக்குங்களா, பன்னீர் ரோஸ். இது மொக்கு நிறைய இப்போ விட்டுருக்கு இப்போ தான். அதுக்கடுத்து பாருங்களேன், இது வந்து பட்டு ரோஸுங்க. பாருங்களேன், மொக்கு நிறைய இருக்குது. இது வந்து 6 அடி உயரம் பக்கம் வளர்ந்து போச்சுங்க. அதனால் நான் வந்து கட் பண்ணிட்டேன்னா பூ பறிக்க முடியல. அதனால் கையெல்லாம் கீரல் ஆகுது, இந்த முள் குத்துதுன்னு சொல்லிவிட்டு எல்லாம் கட் பண்ணி விட்டேன். பாருங்களேன், எவ்வளோ நிறையா பூ பூத்துருக்கு பாருங்களேன். இன்னைக்கு காலையில் பாருங்களேன், அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே 2 பூ இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பூவு பாருங்க. இங்கே ஒரு சைடு பூவு எல்லாம் மொக்கு பாருங்களா. இங்கே ஒன்று இருக்குது. இங்கே ஒரு மொக்கா இருக்குன்னு வச்சுக்கல. ஒரு நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன், நாளைக்கு பூத்துரும். இங்கே பாருங்கள், நிறைய மொக்கு பாருங்கதா, நிறைய மொக்கு. டெய்லி ஒரு 10 பூவாக பூக்குங்க. 10 பூவாக பூக்கும், நல்லாயிருக்கும். காலையில் வந்து பார்த்தோன்னு வச்சுங்க, அழகாக வெடிச்சிருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அட்ராக்ஷன், நல்லா இருக்கும். பார்த்தா அழகாக இருக்கும். அது சீசனில் பாருங்கள், இது வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு 20-30 பூ பூத்துட்டு இருந்ததுங்க. நான் வந்து பறிக்க முடியல, ரொம்ப உயரம் 6 அடி உயரத்துக்கு மேலே வளர்ந்துருச்சுங்க. அதனால் என்ன பண்ணுறது, நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா உயரமாக வளர்ந்துட்டு நம்மளால் பறிக்க முடியல அப்படின்ட்டு கட் பண்ணி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து இது ஒரு செம்பருத்தி செடி. இங்கே பாருங்களேன் பூவு. இது வந்து நாட்டு செம்பருத்தி கிடையாது, ஒரு அடுக்கு தான் இருக்குங்க. ஆனால் பூ பெருசாக வருங்க, நல்லா எவ்வளோ பெருசாக வரும். பியூர் ரெட்டில் இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒன்று 2-3 நாள் ஆகும் வெடிக்கிறதுக்கு. இன்னும் 2-3 நாள் ஆகும். சாமிக்கு வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். திக்க ரெட் கலர், ஒரு மாதிரி ரெட் கலராக இருக்கும். அழகாக இருக்கும், பெருசாக இருக்கும். பார்த்தாலே அவ்வளோ ஒரு நல்லா, ஒரு பூ பூத்தாலே அவ்வளோ பெருசாக இருக்குங்க, அழகாக இருக்கும். இது வச்சு சும்மா சட்டியில் கனகாம்பர செடி மாதிரி வச்சுருக்கேன் வச்சுக்கங்களேன். இது வந்து உள்ளார காம்பவுண்டுக்குள்ளார வச்சுருக்கிறேன். அடுத்து வெளியே அவுட்டர் பார்க்கலாம் வாங்களேன். அதுக்கு கீழே பாருங்களேன், கருவேப்பிலை செடி. சின்னதாக நான் டெய்லி வேணும்னா டெய்லி இங்கே பறிச்சு சப்போஸ் கருவேப்பிலை இல்லை, வீட்டில் இல்லை அப்படின்னா கருவேப்பிலை பறிச்சுக்கணும்னு வச்சுக்கங்களேன். ரொம்ப அதிகமாக வளர விடுறதில்ல, டெய்லி தேவையான எடுத்து வச்சுக்குவேன் நான். நிறைய பாருங்கள், குட்டி கனகாம்பர செடி பாருங்களேன், நிறைய முளைச்சிருக்குது. அந்த விதை உழுது இல்லைங்களா, அந்த விதை முளைச்சி வரும். இது காம்பவுண்டுக்குள்ளார வச்சுருக்குன்னு வச்சுக்கலேன். அதாவது பன்னீர் ரோஸு, பட்டு ரோஸு, எல்லோ ரோஸும் இருக்குங்க உள்ளார கலந்துருக்கு. இப்போ 4-5 ரோஸ் இங்கே கலந்துருக்கு வச்சுங்களேன் செடியில். எல்லாம் கலந்து போகுது. பியூர் ரெட்டு ஒரு 5 கலர், எல்லோ கலர் ஒன்று, பட்டு ரோஸ் ஒன்று, பன்னீர் ரோஸ் ஒன்று, இதுக்கு எல்லோ ரெட்டு, பியூர் ரெட் ஒன்று, ஒரு 5-6 கலர் கலந்துருக்கு வச்சுங்களேன். இங்கே பாருங்களேன். இப்போ வெளியே காம்பவுண்ட் வெளியே பார்க்கலாம் வாங்க. இது என்ன அப்படின்னா, காம்பவுண்டுக்குள்ளாரையே தொட்டியில் வச்சுருக்கோம் வச்சுங்களேன். இது பாருங்களேன், இது பேரை குட்டி பாவாடை மாதிரி இருக்கும். சுற்றியும் அப்படியே இங்கே பாருங்களேன், அழகாக இருக்கும். கீழே அப்படியே இது மேலே தொங்க விடலாங்க. ஆனால் நான் தொட்டியில் அப்படி வச்சுருக்கிறேன். ஸ்டாண்டு வச்சு இங்கே பாருங்களேன், ஸ்டாண்டெல்லாம் வச்சு வச்சுருக்கிறேன். இது குட்டி பாவாடனே பேர் இதுக்கு. அழகாக பாருங்கதா, தொட்டாலே ஒரு சாஃப்டாக ஒரு அழகாக நல்லாயிருக்கும் பாருங்களேன். மேலே எப்படி இருக்கும், கீழே வந்து குட்டி பாவாடை மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். இது வந்து மறிக்கொழுந்துங்க, சாமிக்கு வைக்கிறதுக்காகும். அதுக்கு அடுத்து இது விக்ஸு செடின்னு சொல்லுவாங்க. இது விக்ஸு செடின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், விக்ஸு செடி. இது வந்து ஒரு இலையை பறித்து நம்ம சாப்பிட்டாலே போதுங்க. சளி இருந்துச்சுன்னு வச்சுங்க, நல்லா இருக்கும். நல்லா காரசாரமாக விக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஒரு இலை
ஒரு இலை பறித்தாலே வச்சு வாயில் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு நான் சாப்பிட்டாலே போதுங்க. இல்லை அவ்வளோ காரசாரமாக இருக்கும். சின்ன குழந்தைக்கு சளி பிடிச்சிச்சு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு ஒரு இலை 2 இலை கூட போதும், பறித்து சுத்தம் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்தோன்னா அந்த சளி நல்லா ஆகிடுங்க. சளி பிடிச்சிருந்தா அப்படின்னா, கோல்டாக இருந்ததுன்னா. இது பாருங்கள், இது அதுக்கு அடுத்து இது ஒரு அழகு செடிங்க. அதுக்கடுத்து துளசி செடிங்க. அதுக்கடுத்து பட்டன் ரோஸுங்க. எல்லா கலரும் வச்சுருக்கிறேன், இன்னும் வெடிக்கல. பட்டன் ரோஸு இதுவும் பூ தாங்க. இது நந்தியாவட்டம் சொல்லுவாங்களே, வாடாமல்லின்னு சொல்லுவாங்க. கட் பண்ணிட்டேங்க, நிறைய பெருசு உயரமாக வந்துருச்சு, அதனால் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் முளைக்குது. இது பாருங்கள், தென்னைக்கன்று மாதிரி இருக்கும். பாருங்களேன், அழகாக இருக்கும். இது கட் பண்ணி விட்ருக்குறேன். அதுக்கடுத்து பாருங்களேன், இது பாருங்களேன், இது பாருங்கடா, இறகு ரக்க மாதிரி இருக்கும் பாருங்களேன், ரக்க மாதிரி தான். இதுவும் கட் பண்ணி விட்டேன். கீழே நிறைய அப்படியே அகலமாக வந்துருச்சு வச்சுங்களேன். அப்புறம் தொட்டி ஈரமாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இது மேலே எல்லாம் தொங்க விட்றதுங்க, ஆனால் நான் கீழே அப்படியே சட்டியில் வச்சுட்டேன். இது ஈவினிங் நம்ம சப்போஸ் நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்குது, வெளியே நம்ம அவுட்ரு போயிட்டு வந்தோம் அப்படின்னா, சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே தொட்டு பார்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்துன்னு வச்சுங்க, எந்த ஒரு டயர்ட் இருந்தாலும் சரியாயிடுங்க. அதுக்கு தான் உள்ளார இன்டீரியர் இது மாதிரி வச்சுருக்கோம் வச்சுக்கோங்களேன். அதை நம்ம எந்த ஒரு கவலையோ இல்லை டயர்டாக இருந்தோ அப்படின்னா எடுத்து நம்ம ஒரு தடவை அப்படியே பார்த்துட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த டயர்டெல்லாம் போய்டுன்னு வச்சுங்களேன், நம்மளை ஃப்ரெஷ் ஆகிடுவோம் நம்ம. அதுக்கோசரம் தான் இது பாருங்களேன், காம்பவுண்டுக்கு வெளியே அதாவது தொட்டி மாதிரி நான் கட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கதா, நீல ஷேப்பில் தொட்டி மாதிரி கட்டி நமக்கு வீட்டுக்கு தேவையான பூக்கள்ங்க, சாமிக்கு நம்ம பூ வேணும் அப்படின்னா நம்ம இதை பறிச்சிக்கலாம். ஆனால் அவுட்ரு வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே தொட்டி மாதிரி கட்டி இதை செடி வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு பாருங்களேன், நந்தியாவட்டை செடி. நந்தியாவட்டை நம்ம பிள்ளையாருக்கு வைப்பீங்க இல்லைங்களா, இப்போ கூட ஒன்று பூத்துருந்தது. நாங்கள் பாருங்களேன், பாருங்கள் நந்தியாவட்டை பிள்ளையாருக்கு பியூர் ஒயிட்டாக இருக்குங்க, அழகாக இருக்கும் பியூர். அது காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பியூர் ஒயிட்டாக இருக்கும். இது பாருங்கள், எல்லோ கலர் செம்பருத்தி. எல்லோ கலர் செம்பருத்தி பாருங்களேன், அழகாக இருக்கும். உள்ளார நடுவில் ரெட்டு எல்லோ கலர். அடுத்து பாருங்களேன், ரெட் கலர் செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பாருங்களேன், ஃபுல்லாக நிறைய பூத்துருக்கு. இது நான் காலையில் வாசல் கூட்டின பிறகு ஒரு 10 பூ பக்கம் பறிச்சுட்டு அதை டீ வச்சு குடிச்சிடுவோம். இல்லைனா நம்ம சுத்தமாக கழுவிட்டு எதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு அதை சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் சார் நானும் 2 பேருமா சாப்பிட்ருவோம். இல்லை டீ வச்சு குடிக்கிறனாலும் இந்த செம்பருத்தி டீ சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். இங்கே பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு, நாட்டு செம்பருத்திங்க இது. அதுக்கடுத்து பாருங்களேன், பக்கத்தில் கொய்யா மரம். செடி கொய்யா மரம் ஆகலை, ஒரு செடி பாருங்கள், இப்போலாம் பூ காய் நிறைய விட்டுச்சுங்க. அந்த சீசனுக்கு காய் விட்டுச்சு. இங்கே பாருங்கள், பூ விட்டுருக்கு. அது உள்ளார ரெட் கலர் இருக்கும் இல்லைங்களா, அந்த கொய்யா செடி கிட்டத்தட்ட ஒரு 7-8 காய் இந்த சீசனில் விட்டுச்சுன்னு வச்சுங்களேன். நல்லா இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம செடியிலேருந்து பறித்து சாப்பிட்டேன்னு வச்சுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தாலே அப்படியே ஷைனிங்காக ஒரு நல்லா இருக்கும். பாருங்கள், நிறைய மொக்கு செம்பருத்தி நிறைய விட்டுருக்குது. பாருங்களேன், அது பூ பாருங்களேன், செம்பருத்தி ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், இது பாருங்களேன், குட்டி குட்டி குரோட்டன்ஸ் அழகாக இருக்குது. இதுக்குள்ளே பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன செடி, பூச்செடி தான், எல்லாமே பூச்செடி தான், கனகாம்பர செடி பூச்செடி தான். தானாக அதில் முளைச்சி விதை வெடிக்குது இல்லைங்களா, அதில் இருக்கும். அடுத்து பாருங்களேன், இது செம்பருத்தி பாருங்களேன், ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதை டீ வச்சு குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக தாங்க. பாருங்களேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பாருங்களேன். மார்னிங்கு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். காலையில் வந்து ஒரு 6:30க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து பாருங்களேன், மருதாணி செடி.
இது கட் பண்ணி விட்டுட்டே இருப்பேங்க. ஏன்னா ரொம்ப உயரமாக வந்துருச்சு அப்படின்ட்டு கட் பண்ணிட்டு போய் தேவையானப்போ பறிச்சுக்குவேன். இங்கே பாரு பூ விட ஆரம்பிச்சிச்சு. இது பூ வந்து நம்ம பூவை மட்டும் பறித்து நம்ம தூங்குறப்ப தலைமானி அடியிலையோ வச்சு தூங்குனா அப்படி வச்சுங்க. தூக்கம் நல்லா வரும். அந்த வாசனை கமகமன்னு இருக்குங்க. இல்லை நம்ம வீட்டுக்கு முன்னால் கூட இதை வந்து நம்ம கட் பண்ணி சொருகி வைக்கலாம். அது நல்லதுங்க. வாசனை நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இதாக பாருங்க, நல்லா பூ விட ஆரம்பிச்சு. இப்போ தான் பூ விட ஆரம்பிக்குது பாருங்களேன். அப்படியே அதுக்கு அடுத்து பாருங்களேன், மாதுளம் செடி சீசனுக்கு நிறைய விடுங்களே. சீசனுக்கு ஒரு 50-60 காய் பக்கம் இருந்துச்சு. இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு. நாட்டு காய்ங்க அருமையாக இருக்கும், நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ரெட் கலரு உள்ளார, ரெட் கலர் ஒயிட் கலர் ரெண்டுமே இருக்குன்னு வச்சுங்களேன். ரெண்டுமே இருக்குது. ஒரு 50-60 காய் இருந்துச்சுங்க. நல்லா சீசன், இந்த சீசனுக்கு அவ்வளோ கொத்து கொத்தா இருந்து. பூ பாருங்கள் நிறைய விடுது. எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். அதுக்கு அடுத்து பாருங்கள் அரளி. நான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இந்த அரளி பூ எல்லாத்தையும் பறித்து ஒரு 1/4 கிலோ பூ பக்கம் 1/2 கிலோ பூ பக்கம் வருங்க டெய்லி. தேவையான பூ எல்லாமே இங்கே பாருங்கடா, சுற்றி இருக்கும் பாருங்களேன். சுற்றி பூ இருக்குது பாருங்களேன். பறிச்சா அப்படின்னா 1/4 கிலோ பக்கம் வரும், இல்லை 1/2 கிலோ. ஒரு சீசனுக்கு 1/2 கிலோ பக்கம் வரும் வச்சுங்களேன். அடுத்து பாருங்களேன், மாடி மேலே கீழே இருந்தே அந்த ராமர் பானம் போட்டிருக்குங்க. மேலே கொடி பாருங்கள், மேலே விட்டுருக்கோம் பாருங்களேன். அது ஃபுல்லாக அந்த கம்பி மேலே ஃபுல்லாக பூ வந்து ஒரு 1/4 கிலோ, ஒரு 1/4 கிலோ மேலேயே இருக்குங்க. டெய்லி பறித்தோம் அப்படின்னா 1/4 கிலோ மேலேயே வரும் நம்மளுக்கு. டெய்லியுமே இருக்குது, எல்லா சீசன்லையுமே டெய்லி வருதுங்க. அதனால் நான் ஈவினிங் ஆனால் பறிச்சுட்டு கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் நம்மளுக்கு ஆகும். பாருங்கதா இவ்வளோ பூ கட் பண்ணி விட்டுட்டேங்க. இலை நிறையா இருந்துச்சுன்னு அப்படின்ட்டு கட் பண்ணி விட்ருக்குறேன். இங்கே பாருங்கள், பூ நிறையா இருக்குது பாருங்களேன். வாங்க மேலே பார்க்கலாம். அதை போய் பாருங்களேன், மாடி மேலே குருவி நிறையா கூடிக்கிட்டு இருக்குங்க. சிட்டுக்குருவி பாரு, கம்பத்து மேலே உட்காந்துருக்கு பாருங்களேன். இப்போ குஞ்சு பொரிச்சிருக்குது. இங்கே பாருங்களேன், நிறைய கூடு பாருங்களா. இங்கே பாருங்களேன், இந்த சைடு நிறைய இருக்குது. மேலே இங்கே பாருங்களேன். அதே மாதிரி உள்ளார் பாருங்களேன். உள்ளார் வரிசையாக கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமே இந்த சிட்டுக்குருவி வரிசையாக லைனாக ஒரு கூட கட்டி வரிசையாக இருக்கும் பாருங்களேன் எல்லாமே. நாங்கள் பறிக்கிறப்ப வெளியே கம்பத்து மேலே உட்காந்துக்குங்க. பறித்த பிறகு வந்து உள்ளார வந்துடும். நிறைய குஞ்சு பொரிச்சிருக்குது. இப்போ வரிசையாக பாருங்க, கூடு பாருங்கதா உள்ளார. இந்த தொந்தரவும் தரதில்லைங்க. ஈவினிங் வீணா நம்ம என் மேலே அவ்வளோவா சரியாக வரது. மார்னிங் வருவோம், அடுத்து ஈவினிங் வருவோம். அதனால் அதுக்கு எந்த டிஸ்டர்புமே இல்லை. பாருங்கதாம்மா மேலே உட்காந்துருப்பாரு. தீனி ஏதோ கொண்டாந்துருக்குது. மேலே கம்பத்து மேலே உட்காந்துருக்குது. நம்ம கீழே இருக்குன்னா டக்குன்னு உள்ள கூடுக்கலார் வந்துடும் வச்சுங்களேன். பாருங்களேன், பூ பாருங்களதா ராம்பர் பானம். பாருங்களேன், வாசனை பாருங்களேன். கம்மன்னு இருக்குது வாசனை. எல்லாம் வெடிச்சிருக்கு. நேற்று பறிக்கலைன்னு வச்சுக்கங்களேன், நேரம் எல்லாம் பறிக்கலை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பூ. கட் பண்ணி விட்டேங்க. நிறைய வந்துருச்சு அப்படின்ட்டு எல்லாம் கட் பண்ணி விட்ருக்குறேன். அந்த இதுலேயே எல்லாம் கிரில் மேலேயே எல்லாம் படர்ந்துக்குச்சு பாருங்களேன். இது நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பூவும் கிடச்சிருதுங்க. அடுத்து சாமிக்கு இதை அர்ச்சனைக்கு கொடுக்கணும் இல்லை அப்படின்னா எல்லா பூவுமே கிடச்சிருதுங்க. அதனால் வெளியே ஒன்றும் எந்த பூவுமே நான் வாங்குறது கிடையாது. இது என்ன இப்போ டெய்லினா அரிசிக்கு தண்ணியெலாம் ஊற்றுறேங்க. அரிசி பருப்பு காய்கறி கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஊற்றுறேன். அதுக்கடுத்து இந்த புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இல்லைங்களா, அது ஒரு நாளே ஊற வச்சுட்டு அந்த தண்ணி ஊற்றுறேங்க. அவ்வளோதாங்க, வேறு எந்த இதுவுமே செய்கிறதில்ல. ஆனால் தானாக நல்லா நீட்டாக நல்லா வந்துடுது பாருங்களேன். பறிக்கல நேற்று டைம் இல்லைன்னு பறிக்கலை, நிறைய இருக்குது. இதுதாங்க என்னோடய குட்டி கார்டன். அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக மார்னிங் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஈவினிங் ஒரு டயர்டாக வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு எந்த ஒரு டயர்டு இருந்தாலும் சரியாயிடுங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எந்த ஒரு கவலை இருந்தாலும் அதை அப்படியே ஒரு தொட்டு பார்த்துட்டு நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ் ஆகிடுவோம். நம்மளுக்கும் ஒரு எந்த ஒரு கவலை இருந்தாலும் ஒரு மறக்கிற சூழலை வந்துடும்.
அதே மாதிரி பார்த்தால பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பார்த்தால மாதிரி வாசம் கமன்னு வந்து வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து நுழையிறப்பயே வாசனை அவ்வளோ ஒரு கமகமன்னு வாசனையாக இருக்கும். பாருங்களேன், முடிஞ்ச வரையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குங்க. என்னால் முடிஞ்ச வரையும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்களேன், நீங்களும் பாருங்கள். என்னுடைய குட்டி கார்டன் சந்தோஷமாக இருக்குது. குட்டி கார்டன் நீங்களும் பார்த்து ரசிங்க. கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே, தேங்க்யூ, நன்றிங்க.